இதை பாருங்க, அம்மா இல்லை புறாவுக்கு சின்ன குஞ்சு இருக்குல்ல, அதுக்கு வந்து மேவு இப்படி தான் திங்க வைக்கிறதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணியில் ஆறி வச்சுக்கின்னு அது வாயை திறந்து பிடிச்சின்னு அப்படி போட்டுச்சுன்னா அதையே அழகாக சாப்பிட்ருங்க. தண்ணி பாரு, அங்கேயே இருக்கு தண்ணி, அங்கேயே உக்கார்றா. இது பாருங்க, தண்ணி கூட அந்த மாதிரி வச்சிங்கன்னா அது குடிக்கும். இல்லைன்னா நாமளே அப்படியே கையில் எடுத்து விடலாங்க. கிண்ணி கையில் கீழே வச்சுட்டு அப்படியே எடுத்து விட்றா வாயில். தண்ணியெல்லாம் அதே குடிக்கும். இந்த பாருங்க, இது சின்ன குஞ்சு தாங்க, புறா குஞ்சு. பிடிச்சிக்கூடாது. தண்ணி ஒழுங்கா அதை வாயில் எடுத்து வாயில் அப்படியே அதை வாயை தொடுறா. சரி விடு, அவ்வளோதான் விடு, தண்ணி குடிக்க மாட்டாங்க.